ஆயிடும், மோஷனே வெளியே போகாது. ஸோ அப்ப இந்த காஃப் இமீடியட்டா ஸ்டார்ட் ஆயிடுது. இதுதான் காஃபுக்கான ரீசன். ஸோ இந்த பகுதியில நம்ம கம்ப்ளீட்டா சளி கழிவுகளை குறைக்கிற வேலையை மட்டும் பார்க்கலாம். இதே நம்ம இன்னும் 2 daysல இந்த நைட்ல காஃப் வர்றதும் தொடர் இரும்பல் இருந்துட்டே இருக்கிறதுக்கான பதிவை பத்தி அடுத்து பார்க்கலாம். இப்ப அடல்ட்ஸ்க்கான, அதாவது பெரியவர்களுக்கான ஹோம் ரெமெடிஸும் நேச்சுரல் மெடிசன்ஸும் அடுத்த பதிவுல குழந்தைகளுக்கு பிரத்யேகமா இந்த மாதிரி இன்னும் இந்த டிசம்பர் மாசம் முடிகிற வரைக்கும் நம்ம சளிக்கான அப்டேட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்க போறோம். ஸோ அதனால கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. சரி, நம்ம சொன்ன மாதிரி கோல்டு, காஃபு, ஃபீவர் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதை பற்றிய அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சளி வந்துருச்சா அப்பயே 3 வேளை சாப்பிட்ற உணவை 1 வேளையா 2 வேளையா கம்மி பண்ணுங்க, அளவை குறைங்க. சோ நமக்கு பசியே இருக்காது. இந்த சளி காய்ச்சல் இருந்தாலே சுத்தமா வயிறு